அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மார்டின் ஆடியோ திருச்சி. மிஸ்டர் மார்டின் பேனல் இன்றைக்கி வெளியில் விடுறோம். இதுக்கு முன்னாடி போட்ட பேனல் மாதிரி தான் இது பார்த்திங்கன்னா அப்படி தான் லுக் இருக்கும். இந்த பேனலோட ரேட்டு வெறும் 75 ரூபா தாங்க. எல்லா கடையிலையுமே இதான் ரேட்டு இருக்கும். நீங்கள் எந்த கடையில் போய் கேட்டிங்கனாலும் சரி 75 ரூபா தான் ரேட்டு. அவங்கக்கிட்டேயே மெட்டல் பாக்ஸ் வாங்குங்க, அவங்கக்கிட்டேயே மற்ற கண்ட்ரோல் எல்லாமே வாங்குங்க. ஸ்பேர்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த கடையில் நீங்கள் பேனல் வாங்குறீங்களோ அந்த கடையிலேயே மற்ற ஸ்பேர்ஸ்லாம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக பேனல் ரேட்டு கம்மியாக தான் அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் இங்கேயும் அங்கேயும் மாற்றி வாங்கினீங்கன்னா பழக்க வழக்கம் கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் எந்த கடையில் பேனல் வாங்குறீங்களோ அந்த கடையிலேயே நீங்கள் மற்ற ஸ்பேர்ஸும் வாங்குங்க. இதுதான் ஆரோக்கியமாக உங்களுக்கும் கடைக்காரவங்களுக்கும் ஒரு நிலைமை போய்கிட்டு இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த பேனல் 75 ரூபாய்க்கு கொடுக்குறோமே, திக்னஸ் கம்மியாக இருக்குமே நினைக்காதீங்க. 4 mm திக்னஸ். இந்த 4 mm திக்னஸ் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் திக்னஸ் எப்படி இருக்குங்கிறது. 4 mm திக்னஸ்ஸு. இந்த மெட்டல் பாக்ஸு இப்போ 13 மெட்டல் பாக்ஸ் வாங்கினீங்கன்னா அந்த பேனலை எடுத்துகிட்டு அந்த பேனலுக்கு மேலே அப்படியே இதை ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இதை டிசைன் பண்ணியிருக்கோம். இது நம்ம பேர்லேயே கொடுக்குறதுனால தான் ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். எல்லா கடைகள்லையும் இதான் ரேட்டு இருக்கும். இதில் நீங்கள் கலர் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், மிரர் மார்க்கர்னு இருக்குது. இந்த ட்ரையான்ஸ்னு சொல்லுவோம்ல அது. இதை நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், இங்கே பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை பண்ணிட்டீங்கனாலே போதும். அடுத்தது இந்த பவருக்கு ரெட்டு கொடுக்குறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது சிம்பிளான வேலைங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலரை கொடுத்துக்க வேண்டியது தான். பேனலில் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் கொடுத்துக்க வேண்டியதான். இது பாருங்களேன், இப்போது மிஸ்டர் மார்டினுக்கு காவி பூசுகிறேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நிறைய கலர் இருக்குது. இந்த கலரு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கலரை நீங்கள் மாற்றிக்கலாம். லெட்டர்ஸோட கலரை ஈஸியாக மாற்றிக்கலாம். அவ்வளோ சீக்கிரத்தில் அழியாது. அந்த மாதிரி நீங்கள் கலர் வச்சுக்கலாம். அதனால தான் இந்த பென்சில் வாங்கினேன். இது நீங்கள் கரெக்டாக மிரர் மார்க்கர்னு கேட்கலாம். அது கேட்டிங்கன்னா இன்னும் இந்த மிரர் மார்க்கர்னு வாங்கினீங்கன்னா நான் அதையும் நான் காமிச்சிடுறேனே. இங்கே பாருங்கள், மிரர் மார்க்கர் இருக்குது பாருங்கள். கிளாஸ் மார்க்கர். இதை வாங்கிட்டீங்கன்னாலும் உங்களுக்கு இதுவும் யூஸ் ஆகும். இந்த மாதிரி கலர் அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும் கலருக்காக. ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் லைக் கொடுத்தீங்கன்னா நான் இன்னும் அடுத்தடுத்த பேனலை போடுறதுக்கு வசதியாக இருக்கும்.
அடுத்தது நம்ம 5.1 பேனலை பார்ப்போம். ரிமோட் பேனலையும் பார்க்கலாம், அனலாக் பேனலையும் பார்க்கலாம். பேக் பேனலும் ஃப்ரண்ட் பேனலும் ரெண்டுமே கொடுக்குறோம் ரேட்டு கம்மியாக. அடுத்த வீடியோவில் ரேட் என்னன்னு நீங்கள் அதை பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.